வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வெல்டிங் ப்ராசஸோட ஒரு விதமான டைப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வெல்டிங் பொறுத்த வரைக்கும் வெல்டிங் நம்ம பொதுவாகவே ரெண்டு மெட்டலை ஒன்று சேர்க்கறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு ப்ராசஸ் பேர் தான் வெல்டிங் ப்ராசஸ். இதுலேயே நிறைய வகை மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஆர்க் வெல்டிங், கேஸ் வெல்டிங், மிக்கு, டிக்கு, டங்ஸ்டன் இனட் கேஸ் வெல்டிங். ஸோ இந்த மாதிரி பல மெத்தட்ஸு யூஸ் பண்ணி நம்ம வெல்டிங்கை பெர்ஃபார்ம் பண்ணுறோம், அதாவது ரெண்டு மெட்டலை ஜாயின் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி பல வகைகள் இருக்க போது நம்ம இந்த பல மெத்தட்ஸை ஒரு குரூப்பாக சேர்த்து வச்சுக்கிறது நம்மளோட நாலேஜுக்கும் சரி, நம்ம ஒரு சில இடத்துல இந்த வெல்டிங் இந்த குரூப் ஆஃப் வெல்டிங் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஸோ இந்த குரூப் ஆஃப் வெல்டிங் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால வெல்டிங் மெத்தட்ஸை ஒரு சில குரூப்பாக நம்ம பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க போது இன்றைக்கி எந்த பேசிஸில் நம்ம வெல்டிங்கை குரூப்பாக பிரித்து வைக்க போகிறோன்னா, நம்மளோட வெல்டிங் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஒர்க் பீஸ் இருக்கும். ஸோ இந்த ஒர்க் பீஸோட ஸ்டேட், அதாவது நிலையை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி வெல்டிங் ப்ராசஸை அந்த மெத்தட்ஸை குரூப் பண்ணி பிரித்து வைக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாகவே நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்டேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா சாலிட் ஸ்டேட், லிக்விட் ஸ்டேட், அப்புறம் கேஸ் ஸ்டேட். ஸோ இந்த மூணு ஸ்டேட்டும் தெரியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட ஒர்க் பீஸ் வெல்டிங் பண்ண போது எந்த ஸ்டேட்டில் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல கவனிக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்துப்போமே சாலிட் ஸ்டேட்டையே எடுத்துப்போம். ஸோ சாலிட் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒர்க் பீஸ் எந்த இடத்துல ஜாயின் பண்ணுறோமோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல அந்த ஒர்க் பீஸோட அந்த ஜாயிண்ட்டுக்கிட்ட ஸ்டேட் சாலிட் ஸ்டேட்டாகவே மெயின்டைன் ஆகும். ஸோ வெல்டிங் பண்ண போதும் சரி, வெல்டிங் பண்ணதுக்கப்புறமும் சரி, வெல்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, எப்போவுமே அந்த இடத்துல அந்த ஒர்க் பீஸ் சாலிடாக தான் இருக்கும், லிக்விடாக கன்வெர்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி வெல்டிங் மெத்தடை யூஸ் பண்ணி பண்ணுற வெல்டிங் எல்லாமே இந்த சாலிட் ஸ்டேட் வெல்டிங்குள்ளேயே நம்ம குரூப் பண்ணி வச்சுருவோம். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம ஃப்ரிக்ஷன் வெல்டிங் எடுத்துக்கலாம், அல்ட்ராசானிக் வெல்டிங் எடுத்துக்கலாம், ஃபோர்ஜ் வெல்டிங் எடுத்துக்கலாம், டிஃப்யூஷன் வெல்டிங் எடுத்துக்கலாம், எக்ஸ்ப்ளோசிவ் வெல்டிங் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா வெல்டிங்ஸும் பார்த்திங்கன்னா சாலிட் ஸ்டேட் வெல்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ இதே நம்மளோட ஒர்க் பீஸு நம்ம நம்ம வெல்டு பண்ணுறோம் இல்லையா அந்த பிளேஸ். ஸோ அந்த பிளேஸில் நம்மளோட ஒர்க் பீஸ் லிக்விட் ஸ்டேட்டாக ஆகிடுச்சுன்னா, அதாவது திரவமாக ஆகிடுச்சுன்னா, லிக்விடாக ஆகிடுச்சுன்னா, அப்போ அது மெல்ட் ஆகிடுச்சுன்னா அர்த்தம். ஸோ நம்ம வெல்டு பண்ணுறதுக்கு முன்னாடியே அது சாலிடாக இருந்தது. ஸோ நம்ம வெல்டு பண்ண போது அது லிக்விடாக மாறி போச்சு. ஸோ லிக்விட் ஸ்டேட்டுக்கு மாறி போய் அதுக்கப்புறம் அது மறுபடியும் சாலிடாக டேர்ன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வெல்டு பண்ண போது அந்த ஒர்க் பீஸ் லிக்விட் ஸ்டேட்டாக மாறி போச்சுன்னா அந்த வெல்டிங்கை நம்ம லிக்விட் ஸ்டேட் வெல்டிங்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி லிக்விட் ஸ்டேட் வெல்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்க் வெல்டிங்கு, டிக் வெல்டிங்கு, மிக் வெல்டிங், பிளாஸ்மா வெல்டிங், கேஸ் வெல்டிங்கில் ஆக்சிஅசிட்டிலின் வெல்டிங், ஹைட்ரோஜன் வெல்டிங், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வெல்டு பண்ணுற இடத்துல, அதாவது நம்ம வெல்டு பண்ணுற அந்த ஒர்க் பீஸை லிக்விட் ஸ்டேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டு தான் அந்த வெல்டிங் ப்ராசஸே நடக்கும். ஸோ அப்புறமா தான் நம்மளுக்கு அந்த ஜாயிண்ட்டே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லிக்விட் ஸ்டேட் வெல்டிங்கு, இந்த வெல்டிங்கெல்லாம் லிக்விட் ஸ்டேட் வெல்டிங்குள்ளே குரூப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சாலிட் லிக்விட் ஸ்டேட். என்னடா இது ரெண்டுமே இருக்குது, சாலிடும் இருக்குது லிக்விடும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சாலிட் லிக்விட் ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒர்க் பீஸ் சாலிடாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒர்க் பீஸை வெல்டு பண்ண போகிறோம் இல்லையா. ஸோ இந்த வெல்டு பண்ண போது இப்போ அங்கே யூஸ் பண்ணுற அந்த ஃபில்லர் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும். அதாவது சால்டரிங், பிரேசிங் இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சால்டர் நம்ம அந்த சால்டரிங் பண்ண போது அந்த சால்டர் என்ன ஆகும்னா லிக்விடாக மாறிட்டு ஒரு கம் மாதிரி அந்த ரெண்டு மெட்டலையும் ஒன்றா பிடிச்சி வச்சுக்கும். ஸோ லிக்விடாக ஆகி எந்த இடத்துல நம்ம ஜாயின் பண்ணுமோ அந்த இடத்துல அந்த லிக்விட் போய் டெபாசிட் ஆகிட்டு ஸோ இந்த ரெண்டு மெட்டலை பிடிச்சி வச்சுக்கும், இல்லை ரெண்டு மெட்டீரியலை பிடிச்சி வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுற வெல்டிங்லாம் பார்த்தீங்கன்னா சாலிட் லிக்விட் ஸ்டேட் வெல்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி 3 ஸ்டேட் ஆஃப் வெல்டிங் இருக்குது. ஸோ இதில் எப்படி அந்த சாலிட் ஸ்டேட் வெல்டிங்கில் வெல்டிங் நடக்குது. ஸோ ஒரு மெட்டல் லிக்விட் ஸ்டேட் வெல்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு மெட்டல் உருகி, ஸோ அந்த உருகினதுக்கப்புறம், ஸோ இப்போ பொதுவாகவே தெரியும் லிக்விட் உருகினதுக்கப்புறம் நம்ம அதில் எது மிக்ஸ் பண்ணாலும் ஸோ அது அது கூடயே கலந்துரும் டியூ டு டிஃப்யூஷன் ப்ராசஸ். ஸோ டிஃப்யூஸ் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே இப்போ நம்ம தண்ணியில் இங்கு ஊற்றணும்னா அந்த இங்கு பார்த்திங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாகவே கலந்துரும் இல்லையா. ஸோ இதுதான் டிஃப்யூஷன்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மெட்டீரியல் வந்து லிக்விடாக மாறிடுச்சுன்னா பொதுவாகவே வந்து டிஃப்யூஷன் நடக்கும். அதனால் வந்து இப்போ ஒர்க் பீஸ், இந்த 2 ஒர்க் பீஸில் இருக்கிற அந்த மெட்டீரியல் வந்து உருகி ஒன்றுக்கு ஒன்று பிணைஞ்சி ஸோ சாலிட் ஆக போது திடமாகிறது வந்து ஒரு சகஜமான விஷயம், ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே சாலிட் ஸ்டேட் வெல்டிங் அப்போது அது எப்படி நடக்குது? ஸோ அப்போது அந்த மாதிரி இடத்துல வந்து நம்மளுக்கு எப்படி அந்த ஜாயினிங் ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக சாலிட் ஸ்டேட்லேயும் வந்து சாலிட் ஸ்டேட்டு தான் சாலிட் ஸ்டேட்டு. பட் அந்த இடத்துலையும் வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சாலிட் ஸ்டேட் வெல்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த 2 ஒர்க் பீஸை வந்து ஜாயின் பண்ண போகிறோமோ அந்த ஒர்க் பீஸோட அந்த ஜாயின் பண்ணுற அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு ஹீட்டு கொடுக்கும் போது தான் நம்மளோட மெட்டீரியலில் இருக்கிற அந்த பாண்ட்ஸ் வந்து பிரேக் ஆகும். ஸோ நம்ம பாண்ட்ஸ் பிரேக் ஆனால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த இடத்துல வேற ஒரு பாண்ட்ஸை வந்து க்ரியேட் பண்ண முடியும். அப்படி இல்லைனா அந்த பாண்ட்ஸ் பிரேக் ஆகலைன்னா எப்படி நம்மளால் 2 மெட்டீரியலை ஜாயின் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ இதனால் வந்து சாலிட் ஸ்டேட் பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா, நம்மளோட மெட்டீரியல் வந்து நம்ம ஹீட் மூலியமாகவோ இல்லை பொதுவாக வந்து ஹீட்டு தான் எனர்ஜி நம்ம வந்து ஏதோ ஒரு ஃபார்மில் வந்து கொடுத்தாகணும். அதில் வந்து லோ கிரேட் எனர்ஜி ஹீட்டு. ஸோ மோஸ்ட்லி எந்த ஒரு எனர்ஜி கன்வர்ஷன்லேயும் வந்து ஹீட் அப்படிங்கிறது வந்து ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு அதிகமாகவே சாத்தியம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த சாலிட் ஸ்டேட் வெல்டிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா, இந்த ஹீட் வந்து அந்த இடத்துல கொடுப்போம், ஹீட்டோ இல்லை வேறு எனர்ஜியோ கொடுப்போம். ஸோ இந்த எனர்ஜி கொடுக்கறது மூலயமா அந்த ஒர்க் பீஸில் வந்து அந்த இடத்துல வந்து அந்த ஒர்க் பீஸ் அதாவது அந்த மெட்டல் வந்து எந்த மெட்டீரியலால் மேக் ஆகிருக்கோ, ஸோ உதாரணத்துக்கு அலுமினியம் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து அலுமினியம் அணுவால் உருவாகி இருக்கும். ஸோ அந்த அலுமினியம் அணு வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து ஒரு பாண்டிங்கில் இருக்கும். ஸோ அதனால தான் நம்மளுக்கு வந்து பொருள் வந்து திடமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து கேஸ் மாதிரி ஒவ்வொரு மாலிகுலும் தனித்தனியாக இருந்துச்சுன்னா அது கேஸ். அதே லிக்விடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த பாண்டிங்கோட ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ சாலிட் பொறுத்த வரைக்கும் அந்த அலுமினியம் வந்து பாண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கும். ஸோ அந்த பாண்டை நம்ம முதல்ல பிரேக் பண்ணோம். ஸோ அதுக்கு நம்ம எனர்ஜி கொடுப்போம். ஸோ இந்த எனர்ஜி வந்து என்னென்னா, இந்த பாண்டை வந்து பிரேக் பண்ணிவிடும். ஆனால் வந்து இந்த பிரேக்கேஜ் வந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு கொண்டு போகாது, அது வந்து சாலிட் ஸ்டேட்லேயே தான் மெயின்டைன் பண்ணும். ஸோ இப்போ வந்து என்ன ஆகும்னா, இப்போ வந்து சாலிட் ஸ்டேட் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 2 ஒர்க் பீஸ் இருக்குது. ஸோ நம்ம அதுக்கு வந்து சம் கைண்ட் ஆஃப் எனர்ஜி கொடுக்குறோம். ஸோ எனர்ஜி கொடுக்க போது அதில் வந்து அந்த ஆட்டம்ஸ்க்கு இடையே வந்து இப்போ இந்த ஒர்க் பீஸ் எடுத்துக்கோங்க, இந்த ஒர்க் பீஸ் தனியாக எடுத்துக்கோங்க, அந்த ஜாயின் பண்ணுற இடத்துல கொடுக்க போது இந்த 2 ஒர்க் பீஸ்லையும் சைமல்டேனியஸில் அந்த பாண்ட்ஸ் பிரேக் ஆகும். ஸோ பாண்ட்ஸ் பிரேக் ஆகிட்டே இருக்கும். பிரேக் ஆகிட்டே இருக்க போது நம்ம என்ன பண்ணுவோமா, இந்த 2 ஒர்க் பீஸையும் வந்து ஜாயின் பண்ணிடுவோம். ஸோ ஜாயின் பண்ண போது என்ன ஆகும்னா, பிரேக் ஆன பாண்ட்ஸ் மறுபடியும் ஃபார்ம் ஆக போகுது. இந்த ஒர்க் பீஸோட ஆட்டம்ஸ் வந்து இந்த ஒர்க் பீஸோட ஆட்டம் கூட பாண்ட் ஃபார்ம் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து சாலிட் ஸ்டேட்டில் நடக்குது. சாலிட் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் அதோட டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா மெல்ட்டிங் பாயிண்ட் வரைக்கும் போகாது. ஸோ எனர்ஜி நம்ம சப்ளை பண்ண போது அதோட டெம்பரேச்சர் வந்து மெல்ட்டிங் பாயிண்ட் வரைக்கும் போகாது. ஸோ அது போகாததுனால அது வந்து சாலிடு ஸ்டேட்லேயே வந்து மெயின்டைன் ஆகும். இதனால தான் வந்து அதுக்கு வந்து சாலிட் ஸ்டேட்னு சொல்கிறோம். ஆனாலும் சாலிட் ஸ்டேட் வெல்டிங்கும் நம்ம வந்து சம் கைண்ட் ஆஃப் எனர்ஜி சப்ளை பண்ணி பாண்ட்ஸை பிரேக் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து பொதுவாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த சாலிட் ஸ்டேட்டில் வந்து நிறைய வெல்டிங்ஸ் பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் நம்ம வந்து இந்த பிளேலிஸ்ட்டில் பார்ப்போம் ஒன்று ஒன்றா. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து அதை பற்றி பார்க்க போது நம்ம இன்னும் டீட்டெயிலாக வந்து அது எப்படி ஒர்க் ஆகுது அந்த மெத்தடு, ஸோ அந்த மெத்தட் யூஸ் பண்ணி எப்படி வெல்டிங் பண்ணுறாங்க அதெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். நன்றி.